கோவை கனியூர் பகுதியில் உள்ள பார்க் கல்வி குழுமங்களின் சார்பாக அதன் பொன் விழாவை முன்னிட்டு ஆசிரியர் விருது கொண்டாட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக நடிகர் கமல்ஹாசன் கலந்து கொண்டார். கோவை கனியூரில் அமைந்துள்ள பார்க் கல்வி குழுமங்கள் துவங்கப்பட்டு 50 ஆண்டுகள் ஆனதை தொடர்ந்து பொன்விழா ஆண்டாக கொண்டாடி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சிறந்த ஆசிரியர்கள் விருது மற்றும் துரோனா விருது வழங்கும் விழாவினை நேற்று மாலை நடத்தியது. கல்லூரி வளாகத்தில் நடைபெற்ற இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவரும் உலக நாயகனுமான பத்மஸ்ரீ டாக்டர் கமல்ஹாசன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மறைந்த பார்க் கல்வி குழுமங்களின் நிறுவனர் பிரேமா ரவி அருளாசியுடன் நடைபெற்ற இந்த விழாவில் பார்க் கல்வி குழுமங்களின் நிறுவனரும் தலைவருமான டாக்டர் PV ரவி தலைமை தாங்கினார். நிர்வாக அதிகாரி டாக்டர் அனுஷா ரவி மற்றும் செயலாளர் DR கார்த்திக் ஆகியோர் தலைமை தாங்கினார். விழாவில் பார்க் பொன்விழா ஆண்டு 2023 துரோனா அவார்டு முன்னாள் இஸ்ரோ விஞ்ஞானியும் தி மூன் மேன் ஆஃப் இந்தியா என்று அழைக்கப்படும் டாக்டர் மயில்சாமி அண்ணாதுரைக்கும் கையொப்பம், நாவலுக்கு சாகித்ய அகாடமி விருது என்றும் கவிஞரும் எழுத்தாளருமான புவியரசு ஆகியோருக்கு துரோனா விருது வழங்கப்பட்டது. மேலும் பார்க் கல்வி குழுமங்களின் முன்னாள் மாணவர்களுக்கான சந்திரயான் 3 திட்ட அலுவலர்களான ரமேஷ் சுப்பிரமணியன் மற்றும் ஹரிஹரன் ஆகியோருக்கு முன்னாள் மாணவர்களுக்கான சிறப்பு விருது வழங்கப்பட்டது. மேலும் விழாவில் முன்னாள் மாணவர்கள் பிக் பாஸ் சீசன் 6 புகழ் நடிகை ஷிவின் கணேசன், திரைப்பட தயாரிப்பாளர் விஜய் பாண்டி, ஆப்ஷன்ஸ் மீடியா பிரைவேட் லிமிடெட் நிறுவனரும் நிர்வாக இயக்குநருமான திரு சுஜித், யோகா போட்டியில் தேசிய அளவில் தங்கம் வென்ற யோகா ட்ரெய்னர் வைஷ்ணவி உள்ளிட்டவர்களுக்கு சிறப்பு முன்னாள் மாணவர்களுக்கான விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் கோவை நகரில் உள்ள 300க்கும் மேற்பட்ட பள்ளிகளில் இருந்து 300 சிறந்த ஆசிரியர்கள் தேர்வு செய்யப்பட்டு கௌரவிக்கப்பட்டனர். இவர்களுக்கு சிறப்பு விருதுகளை நடிகர் கமல்ஹாசன் வழங்கி பெருமைப்படுத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கது.